ஹலோ எவ்ரிவன், நாங்கள் தமிழ் டெக்னிக்கல் குறிச்சி இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்த்து போகிறோம்னா 2 வீக்ஸ் முன்னாடி எக்கச்சக்கமான நண்பர்கள் எனக்கு கால் மீ ஃபார் ஆப் மூலிமா ஃபோன் பண்ணியிருந்தீங்க. எக்கச்சக்கமான நண்பர்கள் ஃபோன் பண்ணுவாங்க. அதில் மெஜாரிட்டியான நண்பர்கள் முன் வச்ச விஷயம் இதான். அதாவது வாட்டர் டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகிறதுக்கு முன்னாடி ஏதாவது அலாரம் செட் பண்ண முடியுமா சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஃபஸ்ட் அன்பாக்சிங் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும், அழுத்திக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானும் சேர்த்து அழுத்திக்கோங்க. இன்னி இதோட அன்பாக்சிங் பார்த்துக்கலாம். பேக்கிங்கை பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன். பேக்கிங் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய லெவலில் இருக்காது. நார்மலாக ஒரு பேக்கிங்கில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸே உங்களுக்கு 200 ரூபாய், 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிறனால அவங்களால இவ்வளோ தான் பண்ணிக்க முடியும். அதாவது நார்மலாக ஒரு காமன் மேனாக நான் பேசுகிறேன். இதுக்கப்புறமா உள்ளாடி இருக்கக்கூடிய பொருள் ஒருத்தாங்கிறத நம்ம வந்து பார்த்துப்போம். நம்ம 200 ரூபாய் கொடுக்குறோம், அதுக்கேற்ற பொருள் உள்ளாடி இருக்காங்கிறத பார்த்துக்கிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது, ஒரு வாட்டர் டேங்க் வடிவில் கொடுத்துருக்காங்க. டாப்பில் ஒரு எல்இடி லைட் இருக்குது. அதோட பின் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ செட்டப்புமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் செலவாக இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒருத்தான ஒரு பொருள் தான். ஸோ இனி வந்து இதோட டெமோ காமிக்கிறேன். டெமோ பார்த்துக்கோங்க. இதை ஒரு வாட்டர் டேங்க் சொல்லிட்டு அசைன் பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன்னா பாட்டிலோட கீழ் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா அலரத்துலேருந்து வரக்கூடிய ஒயரை இதோட டாப்பில் நான் கனெக்ட் பண்ணுறேன். இதே செட்டப் தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் டேங்குக்கும் பண்ண வேண்டியது இருக்கும். வாட்டர் டேங்கில் இதை மாதிரி கட் பண்ண வேண்டிய அவசியம் வராது. டெமோக்காக தான் நான் இப்போதைக்கு பண்ணுறேன். இப்போ வாட்டர் டேங்கில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணும்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் ப்ளம்பிங் ஷாப் இருந்துச்சுன்னா அங்கே போய் மவுண்ட் கிடைக்கும். உங்களுக்கு மவுண்ட் நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக உங்கள் வாட்டர் டேங்கில் அப்படியே வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். இனி வந்து தண்ணி ஊற்றி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இது வந்து வாட்டர் டேங்க்னு அசைன் பண்ண சொன்னேன். இப்போ தண்ணி ஊற்றும் போது மேல் பகுதியில் தண்ணி வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு சவுண்டு கேட்கும். அதாவது தண்ணி வந்து ஃபில் ஆகிடுச்சு, மோட்டரை ஆஃப் பண்ணுங்க சொல்லிட்டு கேட்கும். கேளுங்க, பொறுமையாக கேளுங்க. भर गई है, कृपया मोटर बंद। सावधान, पानी की टंकी भर गई है, कृपया मोटर बंद कीजिए। अटेंशन प्लीज, वाटर टैंक इज फुल, प्लीज स्विच ऑफ द मोटर। டெமோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். இன்னும் உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. இந்த அலாரத்தை நீங்கள் எங்கே கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மோட்டரோட ஆன் ஆஃப் சுவிட்ச் எங்கே இருக்கோ அது பக்கத்தில் நீங்கள் ஃபிட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். இதுக்கப்புறம் என்னன்னாலும் எனக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபோன் மூலிமா பேசிக்கலாம். இன்னும் உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான ஹெல்ப் அண்ட் உதவிகள் நான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். பொங்கலுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு, அதாவது நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண விரும்புகிறீங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் பண்ணுங்கள். சந்திக்கலாம் நண்பா.